ஓகே, நம்ம அடுத்து இங்கே தான் தங்க போகிறோம். காட்டுக்குள்ளே ஒரு நாள் குஷு போடுறதுக்கு உண்டு. ஸோ இதான் நாங்கள் வந்து ரூமுக்கு போகிற ரூட்டு. அங்கே வந்து என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? முதல்ல இருக்கு சாஃப்ட் குடையில் அப்படின்னா குண்டு ஏதோ மர்மம் இருக்கு குண்டிங்க. ஓகே, ஸோ வந்து நம்ம வந்தாச்சு ஹோட்டலுக்கு போகலாம். என்ன கொண்டு டயர்ட் ஆயிட்டியா? நாஜியோ வண்டி ஒன்று நிற்கிது பார்த்தியா? அதுக்கு என்னப்பா இதான் நினைக்கிறேன். ஓகே, நம்ம அடுத்து இங்கே தான் தங்க போகிறோம். காட்டுக்குள்ளே ஒரு நாள். இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நடிச்சிட்டு இருக்கறல? எனக்கு இன்னும் அதை விட்டு வெளியே வரல. இல்ல லேடி சிங்கம் வேற பத்தியா? அப்படியே நான் கண்ணாடி பாக்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ எதுக்கு வாந்தி எடுக்கிறதுக்கா? ஒரு செகண்ட் வந்து எனக்கு நம்ம வாயவே திறக்கலையா, நம்ம கண்ணாடி பிம்பம் வாயை திறக்க. அப்படியா? நீங்க பயந்து கதர்னது எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு தெரியும்ல. நான் பயப்படவே இல்லை. நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன்டா, எனக்கு பயமா இருக்குடா. மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகரக்கட்டை. கேஷுவலா சரி ஹேர்லாம் சரி பண்ணிருந்தேன் கண்ணாடி. அப்படியா? இங்க பாரு சூப்பரா இருக்கு. இந்த இடம் தான் பாலத்துல போகணும் நம்ம. ஏய், அது என்ன இப்போ போட்ட மசா? அங்க ஒன்று இருக்கு. ஆமா, இப்போதான் நினைக்கிறேன். ஓகே, थैंक यू so much டே. சூப்பர் ட்ரிப் டே இது. ஜாலி தான். அன்ஃபர்கெட்டபிள் டே. ஆனா ஒரு குளுக்கல எனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு டே. சோ போய் பீரியட்ஸ் செலிப்ரேட் பண்ண போறியா? வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரு. Going to be tough. It's okay, I can மேனேஜ். ஓகே, எனக்கு வந்து ரொம்ப நேரம் இப்படி தூக்கி வச்சுட்டு நீ பேசுற கருமத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியல. பாய். 4 வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு. சூப்பரா இருக்குல்ல கேம்ப்? இங்க தான் நம்ம தங்க போறோம். உள்ள என்ட்ரானதும் இந்த டவல்ல ஏதோ மருந்து மாதிரி கலந்து கொடுத்துருக்காங்க. அதை வச்சு கை தொடச்சிட்டு தான் உள்ள போகணுமா? துடைக்கலாமா? Can we wipe face? Wow, யூக்கலிப்டஸ் நினைக்கிறேன். that's the purpose. Okay, அப்படியே தொடச்சு வலிச்சு ஸ்கின்னோட எடுத்துறாத வை. தெரியுது, நீ மூடு. Thank you so much. வாங்க. Oh, welcome drink. Thank you. மாடு கலனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கறாங்களேயா. Thank you. குண்டு தண்ணிக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? Hello. மியூசிஷியன் கொட்டனவா? இவர் ஃபோக்கஸே ஆக மாட்டேற நீ. ஐயோ, இப்பதான் ஃபோக்கஸ் ஆயிருக்க. சொல்லு. இப்போ போட்டாம அதான் ஜானு குண்டு. ஏன் அழகா இருக்க? ஏய் சாரி, நான் மாத்தி கேட்டேன். அதுகிட்ட கேட்டிருக்கணும். நாரப்பயல போறதுன்னா போக வேண்டியதானே, எதுக்கு நின்ன இடத்துலயே போட்டு ஓட்டிட்டு இருக்க? செமையா இருக்குடா அது. செலக்ட் பண்ணி சேர்த்து பண்ணி மாதிரி தண்ணிக்குள்ளேயே கிடக்குது. தண்ணிக்குள்ளேயே மூச்சு விட்டுக்குது. அப்பப்போ கண்ணு மட்டும் வெளியே வந்து பாக்குறேன். அழகா இருக்கு குண்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகுடால. ரெப்டைல்ஸ் தான்டே அருவி இருக்கு. அதுவும் அழகா தான் இருக்கும். ஓகே, ஸோ மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. வயிறு வேற கொடுமையா பசிக்குது. மணி வந்து 2 மணி. நம்ம 3 மணிக்கு அங்க இருக்கணும். சாப்பிட்டுட்டு அவுட்ஃபிட் சேஞ்ச் பண்ணிட்டு வெளியே போயிடணும். ஓ, குஷு போடுறதுக்கு உண்டு. குஷு போட வந்தியா? இப்போ இல்ல, டாய்லெட் தான் போகுது. ஆய் போகுதுன்னா? ஆமா. கருமுண்டா. ஏய், என்னடா இத்தனோண்டு வாளு? ஆமா. டேய், இது ஜாலிடா. அப்படியே வாஷ் பண்ணிருது. அப்படியே உள்ள போய் நம்ம கை வச்சு கழுவணும். இந்த தண்ணி உள்ள கை கழுவேன். குஷு வச்சு அப்படியே தொடச்சுக்கணும். வெக்கம்ல வெக்கம் கட்டவன. சீ, அத அப்படியே இப்படி வேற பண்ணி காட்டுவேனே நீ. கர்ம சீ, வச்சிட்டு நம்மளால கழுவாம இருக்க முடியாது. நான் என்ன பண்ணேன், தொடச்சு உள்ள போட்டு ஷவர்ல இப்படி வந்து கழுவுனேன். எப்படி கழுவுன? மேட்ச் ஃபவுண்ட். மழை நின்னு. சரி வா, டக்குன்னு ஓடிடுவோம், ரொம்ப பசிக்குது. ஸோ இதான் வந்து நம்ம இங்கே தங்கியிருக்கிற, இது பேர் என்ன? இது ஹோட்டல் கிடையாது, பார்க்கா இல்லை வேற ஏதோ சொல்லுவாங்க. டென்ட். சரி, டென்ட்னு வச்சுப்போம். கேம்ப். ஸோ நம்ம என்ன இது? யானை தும்பிக்க அப்படியே இருக்கு குண்டு. ஜாம்போ சூப்பர் ஓலேங். இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத. நம்ம இருக்கா. Learn somewhat. I know. Thank you, Ashiolen. Yeah, that's it. We stayed here for only one day. Yeah, one day. Only one day. Yesterday noon only we came to Masai Mara. We stayed in the village. எப்படி சீன் போடுறா பாருங்க. நேத்து தான் வந்து அதுக்குள்ள நான் கத்துக்கிட்டேன்னு சீனை போட்டுக்கிட்டு இருக்கா. இவ சீனுக்கு ஒரு எல்லை இல்லையே. சும்மா இருக்க மாட்டீங்க. How to say good afternoon? Oh, for everything we say super. சூப்பா. என்னை பார்த்து எல்லாரும் கலாய்ச்சிங்களே பொட்டேட்டோல ஜூஸே கிடையாதுன்னு. பாத்தீங்கல்ல, எனக்கு பொட்டேட்டோ ஜூஸ் வந்திருக்கு. அதுக்கு என்னங்கற இப்ப? நீ பம்கின் ஜூஸா?
என்ஜாய். I'm going to enjoy my potato soup. என்னது? ஏதோ ரைஸ்டா, மொராக்கன் ரைஸா, மொரிக்கானா, இஷ்டத்துக்கு நீ சொல்லு சரியா. என்னது இது? ஃப்ரைட் காட்டேஜ் சீஸ். ஓகே. சாண்டோஸ் எக்ஸாட்டிக் வெஜிஸ். இது நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டுருக்கோம், ஞாபகம் இருக்கா? இல்லையே. சீ, கெட்ட வார்த்தையில் எழுதியிருக்கானுங்க குண்டு. அது படி. ஓக்ரா. வாயில் அடிக்க. வெண்டைக்காடா. என்ன கோழி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்? கோழி தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கியோ? இது என்னது? கிரில் பைனாப்பிள். நிறைய டெசர்ட் தான் இருக்கு. சிப்ஸ் இருக்கு, எடுத்துக்கிறியா? எங்கெங்க? சிப்ஸ் தான் அது. பொட்டேட்டோ சாலடா. ஆமா, அதான் சிப்ஸ். இங்கிலீஷ் கூட தெரியல. சாலட்னா எப்படிடா சிப்ஸ் ஆகும்? சாலட் மேக்கர் குண்டு இது. சாலட் மேக்கரா? ஆமா, நம்ம சாலட் மேக் பண்ணிக்கணும். இது என்னது? இது என்னது? பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. ஓகே, சாப்பாடு ரெடி. ஸோ சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ரொம்ப வாசிக்காத. ஆக்சுவலி சூப்பரா இருக்கு. வர்ற மாதிரி குண்டு பாத்தியா? குருவி வந்து உட்காந்துட்டு இருக்கு ஜாலியா. என்னையா சொல்ற? சொருப்படுத்து பிச்சு பிச்சு எல்லாத்துக்கும் ஒண்ணே. இங்க பாரு. ஹலோ. சூப்பர்ல. ஸ்பைக் மண்ட வச்சிருக்கடா. இங்க பாரு, திருடான் பாரு. திட்டு பயலே, திருடிட்டு போக தானே மேல நிக்கிற. அதுக்கு என்னப்பா? ஏன்னா அங்க சுத்தி மண்டை மேல வந்து நின்னுட்டு இருக்கியா? ஐநாவை விட நீங்க பெரிய திருடனா இருக்கீங்கடா. நாங்கெல்லாம் ராவான ரவுடி. ஆனா அழகா இருக்கு பாரு. அப்படி ஜாலியா ஒவ்வொரு லைட்டா சுத்திட்டு இருக்கு. சரிடா, நீங்க சுத்திட்டு திருடிட்டு போங்க, நாங்க கிளம்புறோம், போலாம். ஸோ இதான் நாங்க வந்து ரூமுக்கு போற ரூட்டு. அங்க வந்து என்ன வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்களா? யானையோட மண்டை ஓடு. என்னப்பா சொல்ற? இப்படி கை வைக்கறனா? எப்படி இருக்கும்? ஜாலியா இருக்கும்ல. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி பண்ணா. மனுஷனாடா நீங்க எல்லாம். பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இன்னும் சரியா காய கூட இல்ல. மழை பெஞ்சதுல இப்போ சுண்ணாம்பு அடிச்சிருப்பாங்க, ஒட்டிட்டு வருது. இனிமேல் பேசுனா செருப்பு குண்டி அடிப்பா. அப்படியே நேரா போனோம் அப்படின்னா காட்டெருமை மண்டை ஓடு. சூப்பர்ல. டேய், என் கண்ணுக்கு இது நவுறுதுடா. கொம்பு இப்படி நிமிருதுடா. எனக்குமே ரூட் வந்து அந்த மாதிரி ஆச்சு. ஏன்னு தெரியல. என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே. நம்ம தான் மயக்கத்துல இருப்போம்னு அர்த்தம். டயர்டோ. I hope you are not the ghost here. எனக்கு அங்க உள்ளதான் ரூட்ல அப்படிதான் இருந்தது. ரூட் அப்படியே ரெண்டா பொளந்துட்டு போற மாதிரி ஃபீல் ஆச்சு. இது ஒண்ணு இல்ல, வெறும் மன பிராந்தி. யார் கத்துறான்னு தெரியுதா? தெரியும்டா. உன் ஃப்ரெண்டு. இது பூம்பா தானே? காட்டு பண்ணி. இது காட்டு பண்ணி, அது காட்டெருமை. ஏய், இங்க பாரு. ஆக்சுவலி அந்த மாதிரி தான் 4 பல்லு இருக்கிறத யாரோ தூக்கிட்டு போய் ஒண்ணு மட்டும் இருக்கு. போயிடுடா. எங்க? பல்லுல பாரு. பல்லு இங்க தான இருக்கு. அது பல்லு கிடையாது லூசு, கொம்பு. ரைட் விடு. ஓகே, ஸோ போகலாம் டென்ட்டுக்கு. இங்கே ஒரு காட்டெருமை, நல்ல பெரிய காட்டெருமை. ஆமாம், எங்களோட ரூம் நம்பர் வந்து T6. ஸோ T6 போகலாம். இதுதான் நம்மளோட டென்ட். சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக. உள்ள காட்டுறோம். சரி ஆரம்பிக்கலாங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கண்ணுக்கு தெரியுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவா? ஓஃப், நான் கூட அந்த அழகான கர்டன் சொல்றேன்னு நினைச்சேன். ஜானு வந்து தண்ணிக்குள்ளே முங்கிட்டு இருப்பா. இதுதான் எங்களோட வியூ. இது வரைக்கும் நாங்கள் என்னென்ன மாதிரி வியூலாம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஹிப்போபொட்டாமஸ் முன்னாடி தூங்கி அது எப்படா வந்து நம்மளை கடிக்குங்கிற பீதி இருந்ததில்லை. முதல்ல இருக்கும். அட முதலைக்கு பிறந்தவனே, இந்த முதலே சொல்லப்படாதா? crocodile அப்படினா crocodile இருக்கா? crocodile இருக்கு. ஆமா. சோ ஃபர்ஸ்ட் எடுத்தோனே பாத்தீங்கன்னா இந்த கர்டன்ஸ் அண்ட் அந்த ஹார்டான ஒரு மெட்டீரியல்ல போட்ட டென்ட் இருக்கு. சோ அதுக்கு மேல வந்து ஃபுல்லா வுட்டன்ல பண்ணிருக்காங்க. அண்ட் உள்ள வந்த உடனே அப்படினா நமக்கு ரைட் சைடுல வந்து பெரிய மிரர் இருக்கு. அதுல வந்து நான் தெரிவேன். இப்பவே கண்ணை கட்டுது. கடவுளே காப்பாத்து. ரொம்ப நல்ல பையன் மாதிரி பட்டன்லாம் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன கதை? அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல. ஐயோ, இது போடலையோ. எப்படி காலையில இருந்து பால் பாக்கெட் போடுவீங்களா? இல்ல, கொசு மருந்து அடிப்பேன். நெக்கு சிரிப்பே வரல. ஓகேவா? சோ இந்த பக்கம் வந்து கண்ணாடி இருக்கு. அண்ட் இங்க அழகா இருக்கு பாரு. இது பாத்தியா? கல்லு மண்ணெல்லாம் வந்து இங்க சேர்த்து வச்சிருக்காங்க. இது நம்ம ஊர் கல்லு. நம்ம ஊர் கல்லுன்னு இல்ல, சும்மா நார்மலா எல்லா இடத்துலயும். நம்ம ஊர் கல்லு நம்ம ஊர்ல பாத்துருக்கோம்ல. சோ அழகா இருக்கு. அண்ட் ஒரு சேர் இருக்கு, வொர்க் ஸ்பேஸ் மாதிரி. அண்ட் 2 கட்டில் இருக்கு. ஹலோ தம்பி, இது வொர்க் ஸ்பேஸ் இல்ல தம்பி, ட்ரெஸ்ஸிங் டேபிள். வொர்க் ஸ்பேஸ், ட்ரெஸ்ஸிங் டேபிள் என்னன்னா வெச்சுக்கோ. பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கே. மினி பார் செட்டப் இருக்கு. வாட்டர் பாட்டில் இருக்கு. இவன் நல்ல மனுஷன்டா. நிறைய தண்ணி கொடுத்துருக்கான் குடிக்க. ஃபுல்லா கொடுத்துருக்கானா? ஓகே, கொடுத்துருக்கான். நாங்க வந்து பேக் எல்லாத்தையுமே லோட் பண்ணிட்டோம். டைம் சுத்தமா இல்ல. இன்னொன்னு இங்க வந்து கரண்ட் வந்து ரொம்ப 3 to 6, 10 to 12 அந்த மாதிரி நடுவுல 2 மணி நேரம் கொடுப்பாங்க. அந்த 2 மணி நேரம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி எடுத்து நாங்க போட்டுட்டோம். அதனால மெஸ்ஸா இருக்கிறது கண்டுக்க வேண்டாம். ஸோ இப்படி இந்த பக்கம் ஒரு டேபிள் இருக்கு. நீங்க வந்து லைட் இருக்கு. ஆனா எரியும். இப்ப கரண்ட் இருக்குல்ல, இன்னும் ஆஃப் ஆக மாட்டேங்குது. பக்கத்து சுவிட்சுடா.
இல்ல இப்பதான் இது போட்டேன். பக்க சுவிட்ச் போடு. ஸ்லோவா ஆஃப் ஆகும் போல. இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. சொல்றேனே நான் தான். நான் அதை போடவே இல்லை. நான் பார்த்தேன், நீ தான் போட்ட. நான் இது மட்டும் தான் போட்டேன். விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு. ஐயோ பைத்தியம், வந்து தொலை. குண்டு ஏதோ மர்மம் இருக்கு குண்டிங்க. இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சேன். சரி, எனக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சு. தெரியும் எனக்கு. வா. ஸோ அடுத்து வந்து நம்மளுக்கு 2 பெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோட பெட்டு, இது வந்து ஜானுவோட பெட்டு. எஸ், இதுதான் வந்து என்னோட பெட். அதான் கொசுவரெல்லாம் போட்டு அழகா இருக்கு. செம்மையா இருக்குடா. எனக்கு இந்த மாதிரி ஒரு கட்டில் பண்ணி தாடா. நக்கு வந்து ரீடிங் லேம்ப் இருக்கு. ஓகே, நான் நிறைய புக்ஸ் படிக்கிறதுனால எனக்கு வந்து தேவைப்படும். ஸோ இந்த பக்கம் 2 சூட் கேஸ் வைக்கிற டேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம சூட் கேஸ் வச்சாச்சு. அண்ட் இங்கே வந்து லாக்கர் இருக்கு. லாக்கர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 2 டப்பா இருக்கு. அந்த 2 டப்பாவே நம்மளால ஓப்பன் பண்ண முடியாது. வேண்டாம் பண்ணாத. லாக் ஆயிருக்கு. ஓ, நவீன மிஷின் மாதிரி போல இருக்குடா. இது மட்டும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே தான். இது வந்து கிராஸா ஓப்பன் பண்ணணும். நீங்க வந்து பெட்ஷீட், எக்ஸ்ட்ரா பெட்ஷீட்ஸ் இருக்கு. ஓ பரவாயில்ல. அது வந்து அவங்க ஆக்சஸ் பண்றதுக்காக வச்சிருக்காங்க. அப்படியா? இல்ல நமக்கு எடுத்துக்கலாம். அப்படியா? ஆமாண்டா, பின்ன நம்ம ரூம்ல வந்துட்டு அவங்க ஆக்சஸ் பண்றதுக்கே வைக்கிறாங்க. இல்ல அடுத்த கெஸ்ட் வராங்கன்னா அவங்களுக்கு வச்சிருப்பாங்க. என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல. அது ஒழுங்கா இருக்காதுமா? எல்லாமே ஒழுங்கா தான் ஒர்க் ஆகுது. நீ தான் ஒழுங்கா ஒர்க் ஆகல. டேய், நீ டிஷ்யூல தொடச்சு போட்டி அந்த கக்கூஸ் தானே. நீங்க மட்டும் இப்படி நக்கி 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 எடுத்தீங்களோ? அட விவசாயிட்டவனே கரும் கேக்குற கேள்வி. ஹாய், மிரர் நம்பர் 2. அண்ட் இங்க வந்து பெரிய மிரர், சீரியஸா நல்ல பெரிய மிரர். நாங்க வந்து தொடப்பு வச்சு வச்சிருக்காங்க. வீட்டுல தான் குக்கர் எல்லாம் எடுத்து பெருக்கிக்கிறதுக்காக. அண்ட் ஹீட்டர் இருக்கு. நீங்க வந்து பாடி லோஷன், எமோஷன், லூஸ் மோஷன் எல்லாமே இருக்கு. இந்த பக்கம் வந்து கக்கூஸ் இருக்கு. போய் பாக்காதீங்க. அதை பத்தி நம்ம பேசவே வேணாம். தொடச்சு போட்டுருக்கோம். நாங்க ஆப்பிரிக்காலே வெறுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து கக்கூஸ். ஐயோ ஐயோ. அவ்வளவுதான். சிம்பிளான டென்ட், நீட்டான டென்ட். ரூஃப்ல பாத்தீங்கன்னா இந்த டென்ட் துணி தான் கம்ப்ளீட்டா டென்ட் மாதிரியே பண்ணிருக்காங்க. ஸோ இப்படிதான் வந்து எங்களோட இந்த ரூம் இருக்கு. ஆக்சுவலி இது ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே ஓப்பனா இருக்கு. திறந்த மேனியா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இங்க நிறைய குரங்குலாம் சுத்துமா. ஸோ அதனால இந்த ஜிப்பு ஏன்னா இங்க டோர் கிடையாது. ஜிப் கம்பல்சரி போட்டே இருங்க, இல்லைன்னா குரங்கு வந்துடும். அப்புறம் உங்களுக்கும் குரங்குக்கும் வித்தியாசம் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால ஜிப் எப்பவுமே போட்டு தான் இருக்கணும். அண்ட் இங்க இருந்து உட்காந்துட்டு நான் ஆக்சுவலி சீரியஸா சொல்றேன், எனக்கு ஹிப்போபோட்டாமஸ் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரமா உட்காந்துட்டு எப்படி இருக்கு, அது அங்கேயே ஆகி போய் அங்கேயே கிடக்குது, அந்த தனியாவே குடிக்குது, எப்படி அது பாசிபிள் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். இட்ஸ் வெரி மிராக்குலஸ். ஸோ இன்னொரு 10 மினிட்ஸ்ல நாங்கள் வெளியே போனோம். இல்லைன்னா நம்மளோட டிரைவர் அண்ணா வந்து தலையிலே தட்டி நம்மளை இந்தியாவுக்கு அனுப்பிச்சிடுவாரு. ஸோ போலாம். பாய்.